back to Kalpana Cuisine. ஹாய், நம்ம இன்னைக்கு பண்ண போறது பீஸா சாஸ். ரெண்டு வெரைட்டி ஆஃப் பீஸா சாஸ் பண்ண போறோம். ஒன்னு ஒயிட் பீஸா சாஸ், இன்னொன்னு டொமேட்டோ பீஸா சாஸ். ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண போறது ஒயிட் பீஸா சாஸ். ஒயிட் பீஸா சாஸ்க்கு தேவையான இன்கிரீடியன்ட்: பட்டர், பெப்பர், ஒயிட் பெப்பர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, பிளாக் பெப்பர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இன்னைக்கு யூஸ் பண்ணுறது ஒயிட் பெப்பர், பார்மசன் சீஸ், இட்டாலியன் சீசனிங், மைதா, கார்லிக், பால். ஸோ இதான் இதுக்கு தேவையான இன்கிரீடியன்ட். ஹீட்டான சாஸ்பேனில் பட்டரை போட்டு நல்லா மெல்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மெல்ட் ஆன பட்டரில் நம்ம கார்லிக் போட்டு நல்லா லைட் கோல்டன் ஃப்ரை வர வரைக்கும் நம்ம வதக்க போகிறோம். ஸோ இதை ரொம்ப ஃப்ரை பண்ணிடாதீங்க, லைட் கோல்டன் ப்ரௌன் வந்தாவே போதும். லைட்டாக கலர் மாற சொல்லியே நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் இதில் மைதா போட்டு நல்லா வதக்க போகிறோம். ஸோ இந்த 2 டேபிள் ஸ்பூன் மைதாவை கருக்காமல் பார்த்துக்கோங்க. ஸோ அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் தான் நம்ம வதக்க போகிறோம். ஸோ அந்த பச்சை ஸ்மெல் போயிட்டோன்னே நம்ம இதில் 1 கப் பால் விட போகிறோம். ஸோ அந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த கெட்டிப்படாது, இல்லைன்னா அங்கங்கே கெட்டியாயிடும். ஸோ இதை நல்லா கிண்டி விடுங்க. ஸோ கைவிடாமல் இதை கிண்டுங்க, இல்லைன்னா அங்கங்கே கெட்டியாயிடும். ஸோ இது நல்லா திக்காக வர வரைக்கும் நம்ம இதை பண்ண போகிறோம். இந்த ஒயிட் சாஸ் பாருங்க எவ்வளோ திக்காக வந்துருச்சு. இதில் ட்ரை பார்மசன் சீஸ் உங்களுக்கு இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சாலும் இந்த சீஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு ட்ரை தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ ட்ரை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். இதில் இட்டாலியன் சீசனிங் கொஞ்சம் போட்டுக்கிறேன். பெப்பர், ஒயிட் பெப்பர் இல்லை பிளாக் பெப்பர்ஸ், எந்த ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு என்ன கிடைக்கிறதோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கெட்டியாயிட்டோன்னே இப்போ நீங்கள் இந்த டைமுக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சால்ட் வேணா ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் சால்ட் ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணல, ஏன்னா சீஸ்லேயே ஒரு சால்ட் இருக்கும்ல. ஸோ அதனால நான் ஃபைனலில் தான் ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி கெட்டியாக இருக்கு பாருங்க, நம்ம ஒயிட் சாஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 3 to 4 வீக்ஸ் நல்லாவே இருக்கும் இதை. ஸோ நீங்கள் ஒரு வாட்டியும் இதை ஒரு ஸ்பூன்ஸ் எடுக்க சொல்லும். நீங்கள் நல்ல ட்ரையான ஸ்பூன்ஸாக யூஸ் பண்ணுங்க, அப்போ ஸ்டோர் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் பாஸ்தாக்கோ யூஸ் பண்ணலாம், பீஸாக்கோ யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம இதில் டொமேட்டோ சாஸ் எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். பீஸா சாஸ்னாவே எல்லாருக்கும் டொமேட்டோ சாஸ் தான் ஞாபகம் வரும். ஸோ டொமேட்டோ பீஸா சாஸ் எப்படி பண்ணலாம்? டொமேட்டோ சாஸ்க்கு தேவையான இன்கிரீடியன்ட்: ரெட் சில்லி ஃபிளக்ஸ், சுகர், ஆனியன், கார்லிக், டொமேட்டோ கெச்சப், இட்டாலியன் சீசனிங், டொமேட்டோ பியூரி, ஆரிகனோ. நான் இது டொமேட்டோ பியூரின்னு சொன்னது டின்னு கிடையாது, நான் ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் அரைச்சது. ஸோ தக்காளி ஒரு 4-5 தக்காளி எடுத்து பாயில் பண்ணி, இல்லைன்னா மைக்ரோவேவ்ல லைட்டாக அதில் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ பாயில் பண்ண டொமேட்டோவில் ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிட்டு நான் மிக்சியில் இந்த மாதிரி அரைச்சி வச்சிருக்கேன். ஸோ இதுதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட். ரோஸ்ட் பண்ணல கொஞ்சம் ஆயில் விட்டு அது சூடாயிட்டேன்னு கொஞ்சம் கார்லிக்கை போட்டு நல்லா வதக்க போகிறோம். ஸோ இந்த கார்லிக் தான் நம்ம செய்கிற எல்லா சாஸுக்குமே ஃப்ளேவர். ஸோ இந்த கார்லிக்கை நல்லா ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணுங்க, லைட் கோல்டன் ப்ரௌன் ஆகிருக்கும். ரொம்ப தீச்சு விட்டுறாதுங்க, லைட் கோல்டன் ப்ரௌன் தான் ஆகணும். ஸோ இந்த சாஸ் நம்ம செய்கிற எல்லா சாஸுக்குமே ஃபர்ஸ்ட் கொடுக்குற அந்த கார்லிக் தான் கொஞ்சம் ஃப்ளேவரு. ஸோ அந்த சாஸுக்கே கொடுக்குற நல்ல ஒரு யூனிக்கான ஃப்ளேவர்ஸ் அதுதான். ஸோ நல்லா அதை வதக்குங்க. நம்ம பீஸா சாஸ்னாவே நம்ம போய் ஷாப்ல தான் வாங்கணும் அப்படின்னு யோசிப்போம். நம்ம வீட்டில் இருக்கிற ஐட்டம்ஸை வச்சு வீட்லேயே சிம்பிளாக செய்யலாம். இதில் கொஞ்சம் ஆனியனை போட்டு நான் நல்லா வதக்குறேன். என்னோட ரெசிபிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீட்டில் இருக்கிற ஐட்டம்ஸை வச்சு தான் யூஸ் பண்ணுற மாதிரி தான் நான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போயிட்டோன்னே நம்ம அரைச்சி வச்ச டொமேட்டோ பியூரியை மிக்ஸ் பண்ணுறோம். ஸோ டொமேட்டோ பியூரி அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அதுவே கொஞ்சம் திக்காக ஆகும். ஸோ திக்காகிட்டோன்னே தான் நம்ம மீதி இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ
அந்த பச்சை ஸ்மெல் போற வரைக்கும் நல்லா வதக்குங்க. ஸோ இந்த மாதிரி பாருங்க, அந்த டொமேட்டோட கலர் எவ்வளோ ரெட்டிஷா தெரியுது. இதுல கொஞ்சம் ரெட் சில்லி ஃபிளக்ஸும் கொஞ்சம் சால்ட், இந்த சாஸுக்கு தேவையான சால்ட், சுகர், இது மூணுமே நம்ம ஆட் பண்ணிப்போம். சுகர் ஏன்னா அந்த ஃபிளேவர் சாஸ்க்கு அது ஒரு நல்ல யூனிக்கா ஒரு கேரமல் ஃபிளேவர் கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் அதை யூஸ் பண்றோம். கொஞ்சம் டொமேட்டோ கெச்சப், இன்னும் அது பிரைட் ரெட் கலர்ஸ்க்காக தான் அந்த டொமேட்டோ கெச்சப்பை நம்ம ஆட் பண்றோம் இதுல. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ இது கொஞ்சம் திக்காயிட்டுன்னு கொஞ்சம் இட்டாலியன் சீசனிங்கும் நான் கொஞ்சம் ஆரிகானோவும் யூஸ் பண்றேன். இந்த சீசனிங் எல்லாம் போட சொல்ல ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது. சீசனிங் போட்டு நீங்க இந்த ஹீட்லயே நீங்க குக் பண்ணா போதும். அவ்வளவுதான், பீஸா சாஸ் ரெடி. இப்போ உங்ககிட்ட ஆரிகானோ இல்லை இட்டாலியன் சீசனிங் மட்டும்னா, ஸோ நீங்க இட்டாலியன் சீசனிங் மட்டும் யூஸ் பண்ணுங்க போதும். ஏன்னா அதுலயே எல்லாமே இருக்கும். எனக்கு அந்த ஃபிளேவர்ஸ் இன்னும் கொஞ்சம் நல்லா பிடிக்கும்ன்றதால நான் எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் ஆரிகானோ ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பவுல்ல நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சீங்கன்னா 1 மந்த்துக்கு நல்லாவே இருக்கும். நான் எல்லாத்துக்குமே இதான் யூஸ் பண்ணுவேன். பாஸ்தாக்கும் இதான் யூஸ் பண்ணுவேன், பீஸாவுக்கும் இதான் யூஸ் பண்ணுவேன். நம்ம தோசை பீஸா பண்றோம்ல, அதுக்கும் நான் இதான் யூஸ் பண்ணுவேன். ஸோ என்னோட கிட்ஸ்க்கு பிடிச்சது 2 பீஸா சாஸையும் உங்களுக்கு எப்படி வீட்டுல ஈஸியா செய்ய முடியும்னு உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ இதை உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பார்த்து உங்க ஃபீட்பேக்கா சொல்லுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப முக்கியம். ஸோ நான் எதனாச்சும் மிஸ்டேக்ஸ் பண்ணனா நீங்க அதையும் சொல்லலாம். ஸோ உங்களுக்கு எதனாச்சும் ரெசிபிஸ் வேணும்னாலும் இந்த கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க இதான் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.